அலையும் ஆறும். மனிதர்கள் இன்பச் சுற்றுலா செல்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோமே, அவர்களது முதன்மையான தேர்வு எதுவாக இருக்கும் தெரியுமா? நீர்நிலைகள் இருக்கும் இடம், அதிலும் குறிப்பாக ஆறு இருக்கும் இடத்தையும் அலைகள் இருக்கக்கூடிய கடலையும் தேடித்தான் பெரும்பாலும் அவர்களது தேர்வாக இருக்கும். ஏனென்று கேட்டால் இந்த இரண்டும் மிக அழகான இடங்கள். இதை சென்று நேரில் அனுபவித்து பார்த்தால்தான் அந்த அழகு என்பதே புரியும். பார்ந்தவர்களே, இந்த அலையையும் ஆறையும் நாம் எடுத்துக்கொள்வோமே, இரண்டுமே ஒன்றுக்கொன்று முரணானது. ஆற்றை பாருங்கள், அதில் தண்ணீர் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது, ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றது, ஆனால் அமைதி எப்போதுமே நிலவும். அதுவே அலைக்கு சென்று பார்ப்போமே, கடலில் தண்ணீர் எங்கும் ஓடுவதே இல்லை, ஒரே இடத்தில் தான் இருக்கின்றது. ஆனால் அலைகள் மேலே எழும்பி எழும்பி சத்தமிட்டு கொண்டே இருக்கும். இதுவும் ஒரு அழகு, அதுவும் ஒரு அழகு. ஆனால் இரண்டுமே முரண்பட்ட அழகுகள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்வும் அப்படித்தான். வாழ்க்கை எப்பொழுதுமே இரண்டு முரண்பாடுகளை கொண்டதாகத்தான் இருக்கும். சில நேரங்களில் நமது வாழ்க்கை அமைதியாக சென்று கொண்டிருக்கும், சில நேரங்களில் நமது வாழ்க்கை அமைதியின்றி எப்பொழுதுமே ஓசை எழுப்பிக் கொண்டே இருக்கும். ஆனால் இந்த இரண்டுமே அழகுதான் என்பதை மனிதர்களாகி நாம் எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகின்றோம்? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார், வாழ்க்கை என்று வந்துவிட்டால் இந்த இரண்டுமே அழகுதான். முரண்பட்டு இருந்தாலும் சரி, இரண்டுமே அழகுதான். எப்பொழுது இந்த இரண்டுமே உனக்கு அழகு என்று தெரியுமா? கடவுள் என்ற ஒருவரை உனது வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இந்த இரண்டுமே அழகு என்பது உனக்கு தெரியும். அமைதியும் ஒரு அழகுதான், இறைச்சலும் ஒரு அழகுதான், இன்பமும் ஒரு அழகுதான், துன்பமும் ஒரு அழகுதான் என்பதை பல இடங்களில் பைபிளில் இயேசு கிறிஸ்துவும் ஆண்டவராகிய தேவனும் நமக்கு உணர்த்தி காட்டியிருக்கின்றார்கள். ஆகவே இன்பம் மட்டுமே வாழ்க்கையல்ல, துன்பம் மட்டுமே வாழ்க்கையில்லை, இரண்டுமே அழகுதான் என்பதை உணர்ந்து பார்க்க வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளில் திருவருகை காலத்தின் தயாரிப்பாக இருக்கின்றது. ஏனென்று கேட்டால், மனிதனாக பிறந்த இயேசு கிறிஸ்துவே இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரு சேர ரசித்தவர் என்பதை உணர்ந்து பார்த்து அலையையும் ரசிப்போம், ஆற்றையும் ரசிப்போம்.